நம்ம எவ்வளோதான் சின்ன பிள்ளைங்கள ரொம்ப பொத்தி பொத்தி பார்த்தாலும், இந்த சளி வந்து கண்டிப்பா அவங்களுக்கு எப்படினாவது பிடிச்சிருது. அதுவும் இந்த சீசனல் சேஞ்சில சொல்லவே வேணாம். ஸோ நானும் வந்து தேவ நல்லா தான் பார்த்துட்ருந்தேன். பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2, 3 டேஸாவே ரொம்ப நல்ல காஃப். இன்னும் ஸ்கூல் கூட அவன் போல, வீட்ல தான் இருக்கான். பட் எப்படியோ இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துரலாம். எதுக்கும் இப்ப இப்படியே வச்சுட்ருக்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் போனோம். ஸோ அங்க போனோனே ஹைட், வெயிட், ப்ரெஷர் எல்லாம் செக் பண்ணிட்டு டாக்டர் வந்து பார்த்தாரு. நாங்கலாம் எக்ஸ்ரேலாம் எடுக்க சொன்னோம். எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நார்மல். அது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா இல்ல. வைரல் தான். ஸோ இதுக்கு எந்த மெடிசனும்னா தேவைப்படாது. நீங்க குடுக்குறதே குடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் அனுப்பிச்சுட்டாரு. சரின்னு சொல்லிட்டு கேட்டு வந்த பிறகு தான் ரொம்ப ரிலீஃபா இருந்தது.